இந்த நாட்டுல ஒவ்வொன்றும் ஒரு விதமான பைத்தியம். அவனுக்கு நமக்கு சோறு தான் முக்கியம். ஆரம்பிக்கலாங்களா? மட்டன் சிக்கனா கறி குழம்ப நல்லா அந்த தொட்டியில ஊத்தணும். எப்பா ரைட்டா வைக்கலப்பா. ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சி உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே. கடவுள் நீ நமக்குன்னு ஒதுக்கின உணவு இந்த சாம்பார். நமக்கு சோறு தான் முக்கியம். வேற எதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும். மண்ணில் நமக்கு சோறு போதும்.